மை என்று முடியும் சொற்கள் மேன்மை, ஊமை, வன்மை, தீமை, ஆமை, வெறுமை, வெண்மை, கருமை, எளிமை, எம்மை, சேராமை, தாய்மை, இனிமை, ஏமாறாமை, வெறுமை, மடமை, அடிமை, உரிமை, வராமை, வறுமை, சிறுமை, இமை, உண்மை, ஓதாமை, கிழமை, உடைமை, ஆடாமை, கண்மை, தூய்மை, பெண்மை, மென்மை, வலிமை, செம்மை, நேர்மை, வாய்மை, தூய்மை, தோழமை, பதுமை, புதுமை, பகைமை, இப்படி மை என்று முடியும் சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியவென்றால் 3 ஆமைகளை நாம் தவிர்த்து விடுவது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவும் பயனுடையதாக இருக்கும். ஒன்று இயலாமை, இன்னொன்று முடியாமை, இன்னொன்று பொறாமை. இந்த 3 ஆமைகளை தவிர்த்து விட்டால் நம்முடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பாருங்கள், இந்த சொற்களை குழந்தைகளுக்கு சொல்லித்தாருங்கள். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துகள். நன்றி.